2002க்கு பிறகு நாசா ஒரு விண்வெளி ஆராய்ச்சியை செய்கிறது. அவர் ஸ்பேஸ் இஸ் நாட் சைலண்ட் என்ற ஒரு முடிவை வெளியிடுகிறார். இந்த பிரபஞ்சம் அமைதியானது அல்ல. பல மாடர்ன் அட்வான்ஸ் டெக்னாலஜியை கொண்டு அவர்கள் கண்டுபிடித்த அந்த விண்வெளியில் என்ன சத்தம் கேட்கிறது என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். இன்ன ஸமா அக்தத், நிச்சயமாக இந்த வானம் அதிர்ந்து கொண்டிருக்கிறது. ஸ்பேஸ்ல காற்று கிடையாது, ஸ்பேஸ்ல ஈர்ப்பு விசை கிடையாது. காற்று இல்லை என்று சொன்னால் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, சுமார் 1440 வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் நிறைய அற்புதங்களை நமக்கு செஞ்சு காட்டியிருக்காங்க. அப்படி அவர்களுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு அற்புதம் தான் அவர்களுடைய விண்வெளி பயணம். நபிகள் நாயகம் ஒரு நாள் ஒரே இரவில் நான் வானத்துக்கு போயிட்டு வந்தேன், நான் விண்வெளிக்கு போயிட்டு வந்தேன், அங்கு நடக்கக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் நான் பார்த்தேன் என்று தன்னுடைய தோழர்களுக்கு அறிவிப்பு செய்தார்கள். இப்ப 1400 வருடத்துக்கு முன்னால, அப்போ சயின்ஸ் என்றா என்ன, விண்வெளினா என்ன, விஞ்ஞானம்னா என்ன, அறிவியல்னா என்ன என்ற எந்த ஒரு சிந்தனையும் இல்லாத, எந்த ஒரு அறிவும் இல்லாத ஒரு காலகட்டத்தில் இப்படியான ஒரு விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதை இன்றைய நாம் வாழக்கூடிய 21ஆம் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய இன்றைய சயின்ஸும் இன்றைய அறிவியலும் இன்றைய விஞ்ஞானமும் இதை என்ன சொல்கிறது, இதை எப்படி பார்க்கிறது, இதை ஏற்றுக்கொள்கிறதா அல்லது மறுக்கிறதா என்ற செய்திகளை தான் இந்த வீடியோவில் நான் பேச போறேன். 2002 வரை வானத்தில், ஸ்பேஸ்ல, விண்வெளியில எந்த விதமான ஒரு சத்தமும் கேட்பதில்லை, அது அமைதியாக இருக்கிறது என்றுதான் என்ன செஞ்சாங்க, நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அதை தான் இன்றைய அறிவியல் சொல்லிக் கொண்டிருந்தது. ஆனால் 2002க்கு பிறகு நாசா ஒரு விண்வெளி ஆராய்ச்சியை செய்கிறது. அந்த விண்வெளி ஆராய்ச்சி செய்து அவர்கள் ஒரு முடிவை வெளியிடுகிறார்கள். என்ன முடிவு என்று சொன்னால், அவர் ஸ்பேஸ் இஸ் நாட் சைலண்ட் என்ற ஒரு முடிவை வெளியிடுகிறார். இந்த பிரபஞ்சம் அமைதியானது அல்ல, இந்த விண்வெளி ஒரு விதமான அதிர்வை கொண்ட ஒரு சத்தத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது என்று நாசா அந்த ரிசர்ச்சில் சொல்கிறார். அது மட்டுமல்ல, அவர்கள் கண்டுபிடித்த அந்த சத்தத்தையும் அவர்கள் பல தொழில்நுட்ப அந்த கருவிகளை கொண்டு, பல நவீன தொழில்நுட்பத்தை கொண்டு, பல மாடர்ன் அட்வான்ஸ் டெக்னாலஜியை கொண்டு அவர்கள் கண்டுபிடித்த அந்த விண்வெளியில் என்ன சத்தம் கேட்கிறது என்று அந்த சத்தத்தையும் ஒரு ஆடியோவாக நமக்கு பதிவு செய்து உலக மக்களுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அந்த ஆடியோவை நீங்கள் இப்போது கேட்கலாம். சரி, இப்போ வாங்க 1400 வருடங்களுக்கு முன்னால் நபிகள் நாயகம் இந்த செய்தியை எப்படி சொன்னார், என்ன சொன்னார்கள், அதை பற்றி அவர்கள் சொன்னதும் இந்த செய்தியும் எப்படி ஒத்து போகிறது என்பதை நாம் பார்க்கலாம். நபிகள் நாயகம் அந்த விண்வெளி பயணத்தை முடித்துவிட்டு பூமிக்கு வந்ததற்கு பிறகு மக்களிடத்திலே சொன்னார்கள், நான் விண்வெளிக்கு சென்றேன், நான் வானத்திற்கு சென்றேன் என்று சொன்னார்கள். அப்போது பல மக்கள் அவர்களை மறுத்தார்கள், பல மக்கள் அவர்களை சந்தேகப்பட்டார்கள், பல மக்கள் அவர்களிடத்திலே கேள்வி கேட்டார்கள். இறை தூதர் அவர்களே, நீங்கள் விண்வெளியில் எதை கேட்டீர்கள், எதை பார்த்தீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார்கள், இன்னி அரா மாலா தரா, நான் பார்த்ததை உங்களால் பார்க்க முடியாது, வ அஸ்மஉ மாலா தஸ்மஉ, நான் கேட்டதை உங்களால் கேட்க முடியாது என்று. அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் சொன்னார்கள், இன்ன ஸமா அக்தத், நிச்சயமாக இந்த வானம் அதிர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். ஏன், எப்படி கேட்க முடியாது, எதனால் கேட்க முடியாது? இன்றைய விஞ்ஞானம் அதை சொல்கிறது. நபிகள் நாயகம் கேட்டதை நாமே கேட்க முடியாது, நபிகள் நாயகம் பார்த்ததை நம்மாலே பார்க்க முடியாது என்ற ஒரு கேள்வி நம்மிடத்திலே இருக்கும். அதற்கு காரணம் அதையும் இன்றைய சயின்ஸ் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கு. இந்த சத்தத்தை நாசா பதிவு செய்யும் பொழுது பல நவீன கண்டுபிடிப்புகளை, பல நவீன மாடர்ன் டெக்னாலஜிகளை, அட்வான்ஸ் டெக்னாலஜிகளை பயன்படுத்தி தான் என்ன செஞ்சாங்க, இந்த சத்தத்தை அவர்கள் ரெக்கார்ட் செய்தார்கள். காரணம், விண்வெளியில, ஸ்பேஸ்ல காற்று கிடையாது, ஸ்பேஸ்ல ஈர்ப்பு விசை கிடையாது. காற்று இல்லை என்று சொன்னால் சத்தம் என்ன செய்யாது, டிராவல் பண்ண முடியாது. அப்போ நம்ம சாதாரணமா போனா ஒரு சத்தத்தை நம்மளால கேட்க முடியும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு இடத்துல நவீன டெக்னாலஜி இல்லாமல் என்ன செய்ய முடியாது, அங்கு கேட்கக்கூடியது, அங்கு உள்ள சத்தத்தை நம்மளால கேட்க முடியாது, அங்கு உள்ள விஷயத்தை நம்மளால பார்க்க முடியாது. இதனால்தான் நபிகள் நாயகம் சொன்னார்கள், நான் பார்த்ததை உங்களால் பார்க்க முடியாது, நான் கேட்டதை உங்களால் கேட்க முடியாது. அதே நேரம் 1400 வருடங்களுக்கு முன்னால் நபிகள் நாயகம் இதை சொன்னார்கள் என்று சொன்னால், அவர்கள் வானத்திற்கு செல்லாமல்
இதை யாராலும் இந்த சத்தம் கேட்டது என்று 1400 வருடங்களுக்கு முன்னால் உலகத்திற்கு அறிவித்திருக்க முடியாது. இது இறை தூதர் என்பவர் அவர் உண்மையான இறை தூதர் என்பதை பறைசாட்டக்கூடிய ஒரு அத்தாட்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதைதான் அல் குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான். 17வது அத்தியாயம் 1வது வசனத்திலே சொல்கிறான், நிச்சயமாக மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு ஒரே இரவில் இந்த தன்னுடைய அடியானை தன்னுடைய அடியாரை முஹம்மதை அழைத்து சென்ற அந்த இறைவன் தூய்மையானவன், பரிசுத்தமானவன் என்று. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.